அந்த மெஷின் வந்துருச்சு. அந்த ஒரு ஆள் வந்து அதில ஏறி அவங்க வந்து ஆப்ரேட் பண்ணிட்டுருக்காங்க. ஸோ அவங்க வந்து இது எனக்கு வந்து பயங்கர புதுசா இருந்துச்சு. வேடிக்கையாவும் இருந்துச்சு. அன்னைக்கு ஃபுல்லா நானும் லோகனும் உட்காந்து வேடிக்கை தான் பார்த்துட்டுருந்தோம். ஈகன் வந்து ஸ்கூல் போயிட்டான். ஸோ இந்த மாரி தான் இருக்கும் அந்த மரம் வெட்டுற மெஷின். அவங்க மேல போயிட்டு வச்சு ஒரு பிரான்ச்சா ஃபர்ஸ்ட்டு வந்து ட்ரிம் பண்ணாங்க. ஒரு பிரான்ச்சா வெட்டி விட்டுட்டு, அதுக்கப்புறம் வந்து ஃபுல் மரத்தையும் வந்து அடியில வந்து ஒரு வச்சு வெட்டுனாங்க. ஸோ அவங்க எப்படி வெட்டுறாங்கன்றது பார்க்கலாம்.